ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது எப்படின்னு பார்த்துக்கங்க. மசாலா தூள், பாய் வீட்டு மசாலா, சால்ட், பட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, இப்படி வாயில் வச்சு அது ஒரு ரோல். நம்ம தென்னை ஓலை, எல்லா மசாலாலாம் போட்டோம். ஆயில் போட்டுக்கணும். பக்கா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வாவ், நல்லா சூப்பராக வந்திருக்கு. வேற லெவல். ரொம்ப அதுவாக இருந்ததுங்க. சரியான டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்து பெல் பட்டன் எழுதுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இந்தமாரி நல்ல நல்ல வீடியோவை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பாய்.